மாமாக்கு 2 நாளா ஒரே இருமலுங்க. மாத்திரை மருந்து போட்டு எதுவும் சரியாகல. சரி பாட்டி கால் பண்ணி கேட்கலான்னு கால் பண்ணா, அட எடுவட்ட சிரிக்கி 4 துளசியை இனிக்கி 2 மிளக பொறுக்கி இஞ்சியோட நசுக்கி கசாயம் வச்சு கொடு. அப்படின்னு சொன்னுச்சு பாட்டி. பாட்டி டிஆர் ஃபேன் போல. பாட்டி சொன்ன மாதிரியே துளசி எல்லாத்தையும் இனிக்கி 10 மிளகு, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் சீரகம் எல்லாத்தையும் போட்டு நசுக்கி இதோட 2 துண்டு இஞ்சி, இதோட கொஞ்சம் துளசி போட்டு நல்லா இடின்னு இடிச்சா அவ்வளவுதான், பேஸ்ட் ரெடி. கேஸ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுட்டு இதுல 3 டம்ளர் தண்ணி சேர்த்து இடிச்ச விழுத போட்டு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு மாமாட்ட போய் கொடுத்தேன். மாமா குடிச்சாரு. மாமா ஹாப்பி, நானும் ஹாப்பி.